Hare Krishna, warm welcome for Hare Krishna, warm welcome for today's Bhagavad Gita reading session. ஸோ நம்ம இன்னைக்கு எட்டாவது அத்தியாயம் பார்க்க போகிறோம். இதை புரிஞ்சிக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிரந்தஷ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं तदान्ति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपथकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तु ते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्. नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यां नमामि भक्तशक्तिकं. जय श्रीकृष्ण चैतन्य प्रभो नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. இந்த எட்டாவது அத்தியாயத்தினுடைய தலைப்பு பார்த்தீங்கன்னா அக்ஷர பிரம்ம யோகம். ஓகேவா? கிருஷ்ணரை அடைதல். யோகான்ற வார்த்தைக்கு நம்ம ஏற்கனவே அர்த்தம் பார்த்துருக்கோம். அதாவது கடவுளையும் பரமாத்மாவையும் ஆத்மாவையும் இணைக்கிறது தான் யோகா, இல்லைங்களா? ஸோ இந்த அத்தியாயத்தை நம்ம நேற்று பார்த்துருப்பீங்க. ஸோ சுருக்கமாக 4 வரியில இதை சொல்லிடலாம். அதாவது கடவுளை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு கேள்வி ஞானம் வேணும். கடவுளை நம்மளா படித்து தெரிஞ்சுக்கிட்டா அது அவரோகண முறை. ஆச்சாரியர்கள்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டா அவரோகண முறை. ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா கடவுளை பார்த்தீங்கன்னா கடவுளுடைய சக்திகள் 3 சக்திகள் இருக்கு. அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, தடஸ்த சக்தி. ஓகேங்களா? அப்புறம் கடவுளை பார்த்தீங்கன்னா 4 விதமான மனிதர்கள் ஏத்துப்பாங்க. யார் யாரு? துயருற்றோர், செல்வம் வேண்டுவோர், கேள்வி உடையோர், முழு முதல் உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவர். கடவுளை 4 பேர் நிராகரிக்குவாங்க. யார் யாரு? முட்டாள்கள், மனிதரில் கடை நிலையோன் அவனை நரதாமான்னு சொல்லுவாங்க, மாயைக்கு உட்பட்ட ஞானிகள், அப்புறம் நாத்திகவாதிகள். ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா தேவ வழிபாடு பார்த்தீங்கன்னா அதை விட சிறந்தது கடவுளை வழிபடுறது. அதுக்கு நமக்கு நல்லா புரிஞ்ச உதாரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேருக்கு தண்ணி ஊத்துனா எல்லா அந்த மரத்தினுடைய கிளைகள்
பிள்ளைகள் எல்லாமே வந்து திருப்தி அடையுது. அது மாதிரி கிருஷ்ணரை வழிபட்ட தேவதேவர்கள் வந்து திருப்தி அடைகிறாங்க. தேவதேவர்கள் வழிபட்ட தற்காலிகமான பலனை கொடுக்குறாங்க. பட் வந்து எதனால அவங்களால நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களை வந்து போஸ்ட்பான் பண்ண முடியாது தான் முடியும், தள்ளி வைக்க முடியும் தவிர நிரந்தரமா தீர்வு காண வைக்க முடியாது அவங்களால. அதை புரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா யார் ஒருத்தவங்க வந்து பக்தராக முடியும் பார்த்தீங்கன்னா, முற்பிறவியில் சில புண்ணியங்களை செஞ்சிருந்து புண்ணியங்கள் பாவங்கள் இல்லை உறுதியுடன் இன்னைக்கு வந்து பக்தி தொண்டு ஆரம்பிச்சா அவனால பண்ண முடியும். அந்த பக்தியில பீஜம் வந்து நம்ம தூய பக்தர்களோட சங்கத்தோட இருந்தா நம்ம வந்து அந்த சாண்டிங் பண்றது வந்து அந்த பீஜத்துக்கு வந்து தண்ணி ஊத்துற மாதிரி. ஓகேங்களா? சாண்டிங் பண்ணணும், அப்புறம் புக் ரீடிங் பண்ணணும். இதை பண்ண பண்ண பக்தின்றது நமக்கு நல்லா வரும். ஓகேங்களா? ஸோ இன்னைக்குள்ள ஸ்லோகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மொத்தம் வந்து 28 ஸ்லோகங்கள் இருக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பிரிச்சிருக்காங்க. அதாவது நம்ம 4 பிரிவினை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அத்தியாயத்தில் மறுபடியும் வந்து அர்ஜுனன் வந்து கேள்விகள் கேட்கிறார். 8 கேள்விகள் கேட்கிறாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இறப்பு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இறக்கும் சமயத்துல நம்ம எப்படி கிருஷ்ணரை வந்து நினைக்கிறது, அதுதான் நமக்கு ஒரு சேலஞ்சு. ஓகேங்களா? அப்புறம் வந்து இந்த பரத்தை அடைக்கிறது. ஸோ நம்ம கடவுளை நினைச்சிட்டா கண்டிப்பா அவருடைய லோகத்துக்கு போக முடியும். அதுக்கு அடுத்தது தூய பக்தி. இருந்த எத்தனையோ யோகங்கள் பார்க்குறோம், அதுல வந்து சிறந்தது வந்து பாத்தீங்கன்னா தூய பக்தியே. ஓகேங்களா? இதுதான் வந்து இங்க குறிப்பா சுருக்கமா சொல்லியிருக்காங்க. நம்ம ஒவ்வொரு ஸ்லோகங்களா போலாம். ஹரே கிருஷ்ணா. ஆஹ் பகவத்கீதை 7.29 யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டா மாதாஜி? படிங்க பிரபு. ஒன் புக் மட்டும் எடுக்கிறேன். சுனந்தா மாதாஜி உங்க கையில புக் இருக்கா? எஸ் மாதாஜி. ஆ, டக்குன்னு யார் எடுத்துட்டீங்களோ அவங்க படிங்க. ஒரே நிமிஷம் மாதாஜி. செவன். ஓகே. जरा मरण मोक्षाय मामाश्रित्य यतन्ति ये ते ब्रह्म तद्वितुः कृष्णम् अध्यात्मं कर्म साखिलम्. ஹரே கிருஷ்ணா. ஆ இப்போ ஸ்க்ரீன் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. யாராவது இந்த 8.1 and 2 ஸ்லோகத்தை படிங்க. சுனந்தா மாதாஜி நீங்களே 2 ஸ்லோகம் படிங்க மாதாஜி, அப்புறம் பொருள் படிக்கலாம். ராமகிருஷ்ணன் பிரபு படிக்க முடியுமா? யாராவது படிங்க. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. अर्जुन उवाच किं तत् ब्रह्म किमध्यात्म किं कर्म पुरुषोत्तम अधिभूतं च किं प्रक्तो प्रको प्रकोथम् अधिदैवं किमुच्यते अधियज्ञकदं गोत्र देहेऽस्मिन् स्मिन् मधुसूदन प्रयाणकाले च पदं ज्ञेयास् ज्ञेयोऽसि नियतात्मभि. हरे कृष्ण माता. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வந்து போன இது ஸ்லைடில் வந்து நம்ம 7வது ஸ்லோகம் வச்சிருந்தோம்னா அங்கேயும் வந்து இங்கே வந்து கனெக்ஷன் இருக்கு. அதனால தான் வந்து இந்த ஸ்லோகத்தை வந்து நம்ம படிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து கேள்விகள் வந்து என்ன கேட்குறாருன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அர்ஜுனன் வினவினான், எம்பெருமானே, உத்தம புருஷரே, பிரம்மன் என்பது என்ன? அது ஃபர்ஸ்ட் கேள்வி. அத்தியாய ஆத் ஆத் அத்தியாத்மம் என்பது என்ன? பலன் நோக்கு செயல்கள் யாவை? இந்த ஜட தோற்றம் என்ன? தேவர்கள் யாவர்? ஸோ இங்க வந்து 5 கேள்விகள் இருக்கு. இன்னொரு முறை படிக்கலாம். பிரம்மன் என்பது என்ன? அத்தியாத்மம் என்பது என்ன? 2வது கேள்வி. 3வது வந்து பாத்தீங்கன்னா பலன் நோக்கு செயல்கள் யாவை? இந்த ஜட தோற்றம் என்ன? தேவர்கள் யாவர்? ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்து ஸ்லோகத்தில் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், மதுசூதனரே, யாகங்களின் இறைவன் யார்? 6th கொஸ்டின். உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார்? பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உம்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும்? ஸோ ஒவ்வொரு கேள்வியும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து எக்ஸலண்ட் கொஷின்ஸ். ஓகே, இவர் வந்து அறியாமையில் இருக்காரா அர்ஜுனன், அதனால கேள்வி கேட்கிறாருன்னா இல்லை, நமக்கெல்லாம் வந்து ஞானம் வேணும் அப்படின்றதுக்கோசம் தான் வந்து அவர் கேள்விகளை கேட்குறார். ஸோ எப்பவுமே நம்ம வந்து வாழ்க்கையில் காலையிலேருந்து நைட்டு வரையும் பார்த்தீங்கன்னா பால் எவ்வளோ வாங்கணும்னு வீட்டில் கேட்டுட்டு போவோம். அதை வாங்கும்போது 6 லிட்டர் எவ்வளோ ரேட்டு அதை கேட்போம். எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி பதில் தான் இருக்கு. அது மாதிரி இங்கே இருக்க கேள்விக்கு ஒன்று ஒன்றுத்துக்கும் நம்ம பதில் பார்க்கலாம். சரிங்களா? அதாவது
இந்த மனசுல நம்ம இந்த கேள்விகளை வச்சுட்டாதான் கடைசி கேள்விகளை பாருங்க. பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உண்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும்? இல்லைங்களா? நம்ம எப்பவுமே வந்து கொஞ்சம் கீழே விழுந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்னன்னு கூப்பிடுவோம்? அம்மான்னு சொல்லுவோம், இல்ல அப்பான்னு சொல்லுவோம். சில பேர் வந்து வேறு விதமான சப்தங்கள் கேட்பாங்க, போடுவாங்க. ஆனா சிறந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணான்னு நம்ம சொல்றோமான்னு பார்க்கணும். ஓகேங்களா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம பக்தி பண்ணிட்டு இருக்கோன்றது அர்த்தம். இல்லைங்களா? இப்போ பழக பழக தொட்டில் பழகம் சுடுகாடு மட்டும் சொல்றோம் இல்லைங்களா? நம்ம இன்னைக்கு ஸ்மரணம் பண்ண ஆரம்பிச்சாதான் வந்து என்ன ஆகும், கடைசி காலம் வரை கடவுளுடைய நாமத்தை வந்து சொல்ல முடியும். ஓகேங்களா? அதுக்கு தான் இந்த பயிற்சி. ஏன் வந்து நமக்கு வந்து பிரபுபாதாவும் சரி அவருடைய குருவும் வந்து 16 ரவுண்டு பண்ணுங்கன்னாங்க. 16 ரவுண்டு பண்றதுக்கு வந்து நமக்கு குறைந்தபட்சம் 2 மணி நேரம் ஆகும். ஒரு நாள்ல வந்து பாத்தீங்கன்னா 24 மணி நேரம் இருக்கு. அந்த 2 மணி நேரம் நம்ம வந்து கடவுளுக்கோசம் செலவழிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அவர் வந்து நினைப்பார், ஓகே இவன் எனக்கோசம் இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணா, அவனை வந்து நான் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த மென்டாலிட்டி வரும். ஓகேங்களா? நம்ம எவ்வளோ அளவுக்கு பர்ஃபெக்ட்ன்றது நமக்கு தான் தெரியும். இல்லைங்களா? நான் நம்ம எவ்வளோ அளவுக்கு பர்ஃபெக்ட்ன்றது நம்ம ஒருத்தருக்கு மாத்திரம் தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியவே தெரியாது. ஸோ அந்த நம்மளை தயார்படுத்திக்கிறது தான். ஓகே, இந்த அத்தியாயத்தோட இது. ஓகே. ஸோ இங்க பிரம்மம் என்ற என்ன? ஹரே கிருஷ்ணா. ஸோ பிரம்மம்னா ஆத்மா, அழியாத வாழ்க்கை. ஓகேங்களா? அத்திய ஆத்மம்னு பார்த்தீங்கன்னா உடலின் கட்டுப்பாட்டாளர், அதாவது ஜீவாவின் இயல்பு, சுய இயல்புன்னு சொல்றாங்க. கர்மான்னா என்ன நமக்கு தெரியும், செயல்கள், பொருள் உடலுக்கு வழிவகுக்கும் செயல்கள். அதிபூதா, பொருள்களை கையாளுதல், பொருள் இயற்கை. அ- ஆதி தெய்வ தெய்வ தெய்வா, உச்ச தேவன். ஓகேவா? இதில் அனைத்து தேவி தேவர்களுக்கும் அடங்கும். அதி யக்ஞ, அதாவது தியாகத்தை அனுபவிப்பவர், அதாவது பரமாத்மாவனை குறிக்குது. ஆதி யக்னா எங்கே வசிக்கிறார்? அனைவரும் இதயத்தில் வசிக்கிறார். இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை எப்படி நினைவில் கொள்வது? வாழ்நாள் முழுவதும் பயிற்சி. அதுதான் வந்து பயிற்சி பண்ணாதான் நம்ம அவளை கடைசி நேரத்துல வந்து நினைவு கொள்ள முடியும். இந்த 6 கேள்விகள் புரிஞ்சுச்சுங்களா எல்லாருக்கும்? ஹரே கிருஷ்ணா. ஆ. Yes. ஓகே. இந்த 8வது ஸ்லோகம் படிங்க யாராவது. ஹரே கிருஷ்ணா. எத்தனாம் ஸ்லோகம் மாதாஜி? 8 பிரபு. 8 மாதாஜி. Yes, மாதாஜி. 8.3. சாரி, 8.3. 8 இங்கே ஸ்லைட்ல தெரியுது பாருங்க. ஸ்ரீ ஆ பகவான் வாச்ச. இது ஆ. श्रीभगवानुवाच अक्षरं ब्रह्म परमं स्वभावो अध्यात्ममुच्यते भूतभावोत् करो विसर्ग कर्म wait, ம். ம். திரும்ப படிக்கிறோம். ஸ்ரீ ஓகே ஓகே. பகவானுவாச்ச அக்ஷர பிரம்ம பரமம் ஸ்வபாவோ அத்தியாத்மமுச்யதே பூதபாவோத்பவோ கர்ம கரோ விசர்க கர்ம சங்கிதः. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து கேள்வி வந்து அர்ஜுனன் கேட்டாரு. சில அத்தியாயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து ஆரம்பிப்பாரு. நிறைய அத்தியாயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து பேச ஆரம்பிப்பார் ஸ்டார்டிங்ல. ஸோ இங்க வந்து அர்ஜுனன் கேள்வி கேட்டதுக்கு வந்து கிருஷ்ணர் வந்து பதில் சொல்றார். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரம்மம் எனப்படுவது அழிவற்றதும் உன்னதமானதும் ஆகும். அதன் சுபாவமான நித்திய இயற்கையான ஜீவாத்மா அத்தியாத்மா என்று அழைக்கப்படுகின்றான். ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் கர்மா, பலநோக்கு செயல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஸோ நம்ம உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், 3 விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது ஸ்தூல உடம்பு, சூக்ஷ்ம உடம்பு, அந்த இருதயத்துக்குள்ள வந்து ஆத்மா பரமாத்மா இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்மா வந்து பார்த்தீங்கன்னா அழிவற்றது, உன்னதமானது, நித்தியமானது. ஓகேவா? அது எங்க இருந்து வந்துச்சு? பரமாத்மா கிட்ட இருந்து வந்துச்சு. ஸோ பரமாத்மாவுடைய தன்மைகளை கொண்டு இருக்குது, அதனால பிரம்மன் சொல்லிட்டு சொல்றோம். ஓகேங்களா? அவர் வந்து எப்படியாப்பட்டவர்? நம்ம ஆத்மா வந்து பிரம்மன் சொல்றாங்க. அது வந்து அழிவில்லாதது, உன்னதமானது, நித்தியமானதுன்ற வார்த்தையை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த அத்தியாத்மா என்று அழைக்கப்படுகிறார். ஓகே. 2வது கேள்வி, இந்த ஜீவாத்மா வந்து இந்த உடலை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் நடக்குது, அதுக்கு வந்து செயல்களை செய்யணும் இல்லைங்களா? நம்மளே இருக்கிறோன்னா சம்பாதிக்கணும், செலவழிக்கிறோம், எல்லாம் பண்றோம். அது வந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா கர்மான்னு சொல்றாங்க, பலன் நோக்கு செயல்கள்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? 4வது கேள்வி படிங்க, 4வது ஸ்லோகம் படிங்க.
ये स्मृति अतिभूतं क्षरो भावः पुरुषश्चादिदैवतम् अधिज्ञ अहम् एवत्र देहे देह प्रतांवरा. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்பது வந்து என்ன குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முட்டாள்தனத்தை குறிக்கிறது இல்லை, நம்மளுடைய வளர்ச்சியை வந்து குறிக்குது. அதில் நம்ம கேள்வி கேட்கறதுனால ரெண்டு விஷயம் தெரியுது. நம்ம எவ்வளோ அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதை எப்படி வந்து செயல்படுத்துகிறோம். அதனால கேள்விகள் வந்து சிறந்த கேள்விகள் வந்து கேட்கணும், தப்பே இல்லை. ஓகேங்களா. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்கனவே தெரியும் கீதா உபநிஷத்தில் என்ன சொல்லியிருக்கோம். இந்த பசு வந்து பார்த்தீங்கன்னா பசு இருக்கு, அது வந்து வேதங்களுக்கு ஒப்பிடுறோம். இடைக்குள்ள சிறுவனா வந்து கிருஷ்ணர் இருக்காரு, அவர் வந்து பாலை வந்து கறக்குறாரு. ஓகேங்களா. அந்த பாலை வந்து குடிக்கிறது அர்ஜுனன். அது மாதிரி இவங்க ரெண்டு பேருடைய கேள்வி பதில்களை வந்து நம்ம வந்து அந்த வேதங்களுடைய சாராம்சத்தை நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா. ஸோ இதில் நமக்கு கேள்விகள் வந்தால் கேட்கலாம், அதில் வந்து தப்பே இல்லை. ஓகேவா. எதுவுமே மிக சிறந்த கேள்வி அது மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை. நம்மளுடைய அஜ்ஞானத்தை போக்கிக்கிறதுக்கோசம் இந்த வேதங்களுக்கு ரிலேட்டடாக இருக்கிற கொஷின்ஸை நம்ம கேட்கலாம். ஓகேங்களா. உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே எப்போதும் மாறிக்கொண்டுள்ள பௌதீக இயற்கை அதிபூத எனப்படும். ஓகேங்களா. அதிபூதன்னா என்ன தெரியுதுங்களா. இந்த பௌதீக இயற்கை தான் வந்து அதிபூதன்னு சொல்றாங்க. சூரியன் சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதி தெய்வ எனப்படும். பகவானுடைய விஸ்வரூபம் இருக்கு இல்லையா, நம்ம ஒரு யூனிவர்சல் ஃபார்ம்னு சொல்லிட்டு ஒரு 11th சாப்டர் படிப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அவருக்குள்ள அடங்கியிருக்கும். அதாவது ஒரு கண்ணை வந்து சூரியனுக்கு வந்து ஒப்பிடுறாங்க, இன்னொரு கண்ணை வந்து சந்திரனுக்கு ஒப்பிடுறாங்க. ஸோ அனைத்து தேவர்களும் வந்து எங்கே இருக்காங்க, பகவானுடைய விஸ்வரூபத்தில் இருக்காங்க. அதுதான் வந்து அதிதெய்வ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மா வீற்றிருக்கார். அதாவது எறும்புல இருந்து, குட்டியா இருக்க எறும்புல இருந்து, புழுல இருந்து, ஆஹ் யானை சரி, அப்புறம் வந்து இந்த உயிரினங்கள் எல்லார்கிட்டயும் வந்து பரமாத்மா இருக்கிறாரு. ஓகேங்களா. அவர் தான் வந்து நம்மளுக்கு வந்து நம்ம என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கோமோ அதை வந்து விட்னஸ் பண்ணிட்டு இருக்கிற அவர் தான் பரமபுருஷராகிய நான் அதி யக்ன யாகத்தின் இறைவன் யக்னேஸ்வரன். நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, யாகங்கள் பண்றதுனால வந்து பலன்கள் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ யக்னத்தின் தளபதியான யக்னேஸ்வரனாவும் ஆதி யக்னமாவும் அவர் தான் இருக்கிறாரு. இந்த கேள்விகளுக்கெல்லாம் நமக்கு பதில் கிடைச்சிச்சா. ஹரே கிருஷ்ணா. ஸோ அப்புறம் வாழ்வின் இறுதி காலத்தில் வந்து யாரை நினைக்கணும், என்ன மாத்திரம் தான் நினைக்கணும். அப்படி என்ன நினைச்சிட்டு நீ உடலை விட்ட என்ன ஆகும், நீ வந்து என்ன வந்து சரணடைவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா. ம். ஸோ தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான். இதில் சிறிதும் சந்தேகமே இல்லை. அந்த காலேச்ச மாம் ஏவ ஸ்மரன் முக்தா கலேவரம் யா பிரய பிரயாதி சமத் பாவம் யாதி நாஸ்த எத்திர சமஷ்ய. ஸோ இந்த பிக்சர்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அவர் யாருன்னு யாராவது சொல்றீங்களா. கேசவ பிரபு, வேற யாராவது சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜிஸ் பிரபுஜிஸ். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், மகாபாரதம் நம்ம எல்லாம் பார்த்துருப்போம். ஓகே. அம்ப படிக்கல படுத்திருக்காரு, அவரை நம்ம பிதா மகான்னு சொல்லுவோம். பதில் சொல்லுங்க, க்ளூ கொடுத்துருக்கேன். ஓகே. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா பீஷ்ம பிதாமகா. ஓகேவா. பீஷ்மர் வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த பக்தர். ஓகேங்களா. பட் யார் பக்கத்தில் இருந்தாங்க, கௌரவ சைடு இருந்தார் இல்லையா. பட் அவங்களுக்கு வந்து பாண்டவர்னா ரொம்ப பிடிக்கும். ஓகேவா. ஸோ இருந்தாலும் அந்த யுத்தம் நடக்குது இல்லையா, அந்த யுத்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து அவர் அம்பு படுக்கல படுக்க வச்சிருப்பார் இல்லையா. ஸோ இப்போ வந்து நம்ம ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இந்த பகவத்கீதை யாரால வந்துச்சு, அர்ஜுனனுடைய குழப்பத்தை தெளிவுபடுத்துறதுக்கோசம் கிருஷ்ணர் பேசினார். ஓகேங்களா. இது வந்து சண்டை போடுறதுக்கு முன்னாடி. ஓகேங்களா. சண்டை போட்ட பிறகு ஒருத்தருக்கு கவலை இருக்கு, அச்சச்சோ இத்தனை பேரை நான் கொன்னுட்டேனே. இந்த நான் வந்து ஒரு பெரும் பாவி, என்ன பண்ணாலும் என்னோட பாவங்கள்லாம் தீரவே தெரியாது. என்னுடைய ஒரு சுய திருப்திக்கோசம் நான் எவ்வளோ கோடி ஜனங்களை வந்து நான் கொன்னிருக்கேன். ஹையஸ்ட் டெத் வந்து எங்க ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த குருஷேத்திர போர்ல தான்.
ஓகேங்களா? இத்தனை பெண்கள் வந்து விதவையா இருக்காங்க, எல்லா பாவத்துக்கும் நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப புலம்பி தள்ளுவார் யுதிஷ்ட மகாராஜா. இவனுக்கு வந்து ஒரு ஆத்ம ஞானத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் என்ன பிளான் பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, பீஷ்ம பிதா மகா கையில அமுச்சு விடுவார். நீ போயிட்டு அங்க போயிட்டு எல்லா தர்மத்தையும் கத்துக்கோ, ராஜ தர்மம் எல்லா தர்மத்தையும் நீ போய் அவர் கையில கத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொல்வார். அப்ப போனா அவருக்கு வந்து என்ன ஆசைன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணரை பார்த்துட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து இச்சாமிருத்தி இருக்கு. ஓகேங்களா? ஸோ அவர் சிறந்த பக்தர், இச்சாமிருத்தி இருக்கு. ஓகேங்களா? ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு சகஸ்ரநாமம் சொன்னாருன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். எல்லாத்தையும் சொல்லி கொடுப்பாரு. அப்புறமா தான் யுதிஷ்ட மகாராஜாக்கு வந்து ஞானம் கிடைக்கும். ஸோ யுதிஷ்டனுடைய அஜ்ஞானத்தையும் குழப்பத்தையும் தீர்க்கறதுக்கு வந்து பீஷ்ம பிதாவை பேச வச்சார். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து பீஷ்மனுடைய புகழை எல்லாரும் தெரிஞ்சுக்கணுத்துக்கோசம் இந்த ஒரு நிகழ்ச்சியை பண்றார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ கிருஷ்ணர் எப்பவுமே வந்து தனக்கு வந்து பெருமை எடுத்துக்கவே மாட்டார். தன்னுடைய பக்தர்களுக்கு தான் வந்து பெருமை கொடுப்பார். ஓகேங்களா? அதுதான் அவருடைய சிறப்பு அம்சம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதத்தில் சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஆம், என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் கடைசி சமயத்தில் வந்து பரமபுருஷ பகவானை வந்து நினைக்கக்கூடிய மனப்பக்குவம் எடுத்துட்டு வரணும். அதுக்கு வந்து அவனுடைய வாழ்க்கையில் வந்து எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா தாமரை இலை நீர் போல இருக்கணும். அப்போதான் அவன் கடைசி நாளில் வந்து கடவுளை வந்து புரிஞ்சிக்க முடியும். ஓகேவா? பட் எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, யுதிஷ்ட மகாராஜா கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்பாங்க. ஓகே. இந்த உலகத்திலே வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு நாரத முனி கேட்கும்போது அவர் ஒரு அழகான பதில் சொல்வார். எல்லாரும் இறக்க போறோன்றத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதுக்கான தயாரே நம்ம படுத்திக்க மாட்டோம். அதை தான் அவர் சொல்றார். ஓகேவா? அதாவது நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ட்ரிப்புக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம டெம்பிள் வந்து நெக்ஸ்ட் மந்த் நெக்ஸ்ட் மந்த்ல வந்து நம்ம டெம்பிள்ல வந்து இது இருக்கு, பலராமர் ஜெயந்தி ஃபெஸ்டிவல் இருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரி, அதாவது முதல் ஆண்டு செலிப்ரேஷன். அந்த பிரம்மாண்டமான ஒரு கோயில் திறப்பு விழா ஆகி ஒரு வருஷம் ஆகுது. அதுக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. நம்ம எல்லாரும் போறோம்னு வச்சுக்கோங்களேன். நீங்க எல்லாரும் அவங்கவுங்க வீட்ல இருந்து கிளம்பி வரோம். கிளம்பி வரும்போது என்ன பண்ணுவோம், நமக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிப்போம் இல்லைங்களா? அங்க போய் 2 நாள் இருப்போம். அப்புறம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்துடும். இது வந்து என்ன, டிராவல், ஸ்டேயில் திரும்பி வர்றது. இது வந்து தற்காலிகம். இது மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கை. இந்த பூலோகத்தில் வாழ்கிற வாழ்க்கை கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான். பட் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், தயார்படுத்தவே இல்லை. பட் அங்கே போகிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், பேக் பேக் பண்ணிக்கிறோம். நமக்கு தேவையான திங்ஸு காசு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிறோம் இல்லைங்களா? பட் நம்ம நம்ம மரணத்துக்கு தயார்படுறோமா? இல்லை இல்லையா? தயார்படுத்திக்கணும் நம்மளை. ஓகேங்களா? வாழ்க்கைன்றது ஒரு பரீட்சை. ஓகேவா? பரீட்சைக்கு வந்து வாழ்க்கைன்றது வந்து நம்ம ஒரு படிப்பு. அந்த வாழ்க்கையை கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரீட்சை இருக்குது. நம்மளுடைய மரணம் தான் நம்மளுடைய பரீட்சை. எப்படி நம்ம ஸ்கூலில் காலேஜில் வந்து அரை முழு ஆண்டு எழுதுவோம் இல்லையா? முழு ஆண்டு எழுதுனா தான் நெக்ஸ்ட் கிரேடுக்கு ப்ரமோட் ஆகும். அது மாதிரி நம்ம வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரீட்சை எழுதுறதுக்கு தான், எக்ஸாம் எழுதுறதுக்கு. ஓகேங்களா? ஸோ நம்ம தயார்படுத்திக்கிறோமா இல்லையான்னு ஒரு கேள்வி நம்ம போட்டுக்கணும். ஓகே. தயார்படுத்திக்கலைன்னா நம்ம நிலைமை என்ன ஆகுன்றதை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ம். அதுக்கு ஒரு ஸ்டோரி பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஒரு பிக்சர் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா? ஒருத்தர் வந்து பார்த்து இவர் யாருன்றதை ஃபர்ஸ்ட் சொல்கிறேன். இவர் ம- பரத மகாராஜா. ஓகேங்களா? நம்ம தேசத்தை வந்து பரத வருஷான்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வந்து பரதன் வந்து பரத மகாராஜா. இது வந்து ராமாயணத்தில் வரக்கூடிய பரதர் அல்ல. இவர் பரத் மகாராஜா. அவர் வேற, இவர் வேற. ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா நாடை வந்து நல்லா சிறந்த முறையில் வந்து ஆட்சி புரிந்துட்டு வந்தார். எல்லா செல்வ வளங்களும் வந்து நல்லா இருந்துச்சு. ஒரு அரசன் வந்து சிறந்த பக்தனாகவும் செம்மையாகவும் ஆழ்ந்துட்டு வந்தால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இயற்கை வந்து தன்னுடைய வளங்களை வந்து தானாக கொடுக்க ஆரம்பிக்கும். பூமி தாய் வந்து எல்லாத்தையும் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதாவது பூமி, கடல், எல்லாமே மலைகள் எல்லாமே தன்னுடைய தங்கிட்ட இருக்கக்கூடிய சோர்சஸ் எல்லாத்தையும் நல்லா கொடுக்கும். ஓகேவா? நல்லா வாழ்ந்துட்டு வந்தாரு. இவர் என்ன பண்ணாருன்னா வர்ணாசிரம சங்கையை வந்து ஃபாலோ பண்ணார். அதாவது ஒரு ஸ்டேஜ் வரையும் கிரகஸ்த வாழ்க்கை வாழ்ந்தாரு. நான் கிரகஸ்தன் ஆன பிறகு வனப்பிரஸ்தா ஸ்டேஜுக்கு போகணும். 50 வயசு ஆயிடுச்சா நம்ம எல்லாரும் ஆட்டோமேட்டிக்காக வனப்பிரஸ்தாக்கு போகணும். ஸோ வனப்பிரஸ்தான வனம் என்ன காடு. ஸோ இவர் என்ன பண்றாரு, தன்னுடைய ஆர்டர்ஸ் கிங்டத்தை எல்லாம் எல்லாத்தையும் தன்னுடைய வாரிசுகளுக்கு வந்து ஒப்படைச்சிட்டாரு. ஸோ வனத்துக்கு போயிட்டு அங்கே ஒரு ஆசிரமத்தில் உட்காந்துட்டு தவங்கள் யக்னங்கள் ஜபங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கார். ஒரு நாள் வந்து ஒரு நதிக்கரையில் வந்து வரார்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் வந்து கர்ஜிக்குது. அந்த குரலை கேட்குது. அங்கே முழு மாத நிறையில இருக்கு, முழு மாத கர்ப்பிணி மான் இருக்கு. ஓகேங்களா? அந்த சத்தத்தை கேட்டோடனே அதுக்கு பயம், தன்னோட உயிரை காப்பாத்திக்கணும்னு சொல்லிட்டு இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு தாண்டி போகுது. அந்த சமயத்தில் என்ன ஆச்சுன்னா, அது நிறை மாத கர்ப்பிணி இல்லையா, அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய மான் வந்து விழுந்துடுது. ஸோ அதுக்கு வந்து திங்க் பண்ணுறதுக்கு கூட டைம் இல்லை. ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் வந்து இது நடக்குது. சிங்கம் வருது, அடிச்சு போட்டால் நம்ம காலி, நம்மளை உயிரை காப்பாற்றிக்கணும்னு சொல்லிட்டு அது என்ன ஆகுது, ஜம்ப் பண்ணுது. அந்த ஜம்ப் பண்ண டைமில் இது ஆயிடுது. ஸோ அது வந்து திரும்பி வந்தால் பலன் இருக்காது. அதனால என்னாச்சு, அது அப்படியே போயிடுச்சு. அங்கே இருந்த இந்த முனிவர் பரத் மகாராஜா வந்து என்ன பண்ணுறாரு, அதை தன்னோட ஆசிரமத்துக்கு எடுத்துட்டு போனார். ஆசிரமத்துக்கு எடுத்துட்டு போனாரு, சாப்பாடு கொடுத்தாரு, வளர்த்தாரு, எல்லாம் பண்ணாரு. அது கொஞ்சம் பெருசாச்சு. அது பெருசானோன்னு என்ன பண்ணுச்சு, அவரை போயிட்டு யாகம் பண்ணிட்டு இருந்தா, போய் டிஸ்டர்ப் பண்றது எல்லாம் பண்ணிட்டே இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கு பிறகு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இந்த மான் வந்து ஆசிரமத்துக்கு வரவே இல்லை. ஓகேவா? ஸோ அவருக்கு ரொம்ப கவலை. ஏன்னா அந்த மான் மேலே பற்றுதல் வச்சிருக்காரு இல்லையா, அதனால ரொம்ப கவலை, என்னடா மான் வரவே இல்லையேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அதை தேடி போறார். ஓகேங்களா? தேடி போறாரு, போறாரு போறாரு, இவருடைய மரணம் டைம் வருது. எம் எம் வாபி ஸ்மரன் பாவம் தத் ஜெயத் என்தே கலேவரம் தம் தம் ஏ வைத்தி கௌந்தேய சதா தத் பாவ பாவிதக. அதாவது மரணம் சமயத்துல வந்து அவருக்கு மரணம் வருது. இவர் என்ன நினைச்சிட்டு போயிட்டு இருக்காரு, ஐயோ மானக்கானோ குட்டி மானு, இது யாராவது இந்த காட்டு விலங்குகள்லாம் வந்து கொன்று சாப்பிட்டுட்டு என்ன ஆகுது, நேத்துலேருந்து வரலையேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கார். ஸோ மரணம் வரும்போது அவர் மானை நினைக்கிறாரு. இந்த பிக்சர்ல தெரியுதா, அவர் மரணம் வருது, கீழே விழுறாரு, மானையே நினைச்சிட்டு இருக்காரு. அடுத்த ஜென்மத்துல என்னவா பிறக்கிறாரு, யாராவது கெஸ் பண்றீங்களா? பிரபு, கேஷவ் பிரபு. ம், மாதாஜி ஒரு டைம் கொஸ்டின் ரிப்பீட் ஆ, பண்றீங்களா? யாரு யார் கேட்கறது? கேஷவா மாதாஜி. கேஷவுக்கெல்லாம் கேட்க சொல்ல மாட்டேன். நீங்க ஆன்சர் சொல்லிடுங்க, எனக்கு தெரியும். வேற யாராவது? ஓகே. ஸோ அவர் வந்து மானையே நினைச்சிட்டு இருக்காரு. அடுத்த ஜென்மத்துல வந்து மானா பிறக்கிறார். ஓகேவா? மானா பிறக்கிறாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கருணை என்ன, அவருடைய குட் லக் என்னன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடவுளுடைய அனுகிரகத்தால அதே ஆசிரமத்துக்கு போறாரு. அப்ப பரத் மகாராஜாவா இருந்து என்னென்ன பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணாங்களோ அது எல்லாத்தையும் பண்றார். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்த ஜென்மத்துல வந்து அவர் வந்து ஒரு ஜடபரதன், பேர்லயே பாருங்க, ஜடன்னா என்ன, எந்த உணர்ச்சிகளும் இல்லாதவங்கள தானே ஜடன்னு சொல்லுவோம். ஜடபரதரா பிறக்கிறார். இது மூன்றாவது பிறவி. ஃபர்ஸ்ட் வந்து மகாராஜரா இருக்காரு, ரெண்டாவது வந்து மான் பிறவி, மூணாவது வந்து ஜடபரதர். அப்போ வந்து அவருக்கு தெரியுது, அச்சச்சோ நான் போன ஜென்மத்துல எல்லாம் வந்து என்ன பண்ணேன், தப்பா பண்ணிட்டேன், கடவுளை நினைக்கவே இல்லை. இந்த ஜென்மத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர் பார்க்கறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மந்த புத்தி இருக்கிற மாதிரி தெரியும், பட் ஆக்சுவலி அப்படி இல்லவே இல்லை. ஓகேங்களா? ஆஹ் அவர் என்ன ஆறாருன்னு பார்த்தீங்கன்னா ஜடமா இருக்கிறார். ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து அவங்க உடன் பிறந்தவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அவருக்கு எந்த ஒரு சொத்தும் கொடுக்க மாட்டாங்க. அவர் வந்து உனக்கு வந்து சொத்து வந்து உங்கள் அப்பா தானான்னு சொல்லுவாங்க. அவங்க அப்பாவுக்கு தெரியும் என்ன வந்து, உன்னை வந்து எல்லாரும் ஏமாத்துறாங்கடா, உன்னோட பங்கு நீ வாங்கிக்கோன்னு சொல்லுவாங்க. அவர் அமைதியாகவே இருப்பார். அப்புறமா அவங்க அண்ணி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ஊசி போனது, அப்புறம் வந்து கரிஞ்சு போன ரொட்டி துண்டுகளை தான் கொடுப்பாரு. அவர் இருந்தாலும் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு நல்ல வலிமையா இருப்பாரு, நல்லா வேலை செய்வாரு, பட் யாரு கையிலும் பேசவே மாட்டார். ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, இந்த பிக்சர்ல பாருங்க, கீழே இருக்கிற பிக்சர், நாலாவது பிக்சரு, ஒரு பல்லக்கில அரசரை தூக்கிட்டு போறதுக்கு ஒரு ஆள் வந்து தேவைப்பட்டது. அதனால இவரை கூப்பிடுறாங்க. எல்லாரும் நேரா நின்றுட்டு இருக்காங்க, ஒருத்தர் மாத்திரம் வளைஞ்சு இருக்காரு பாருங்க, அவர் தான் வந்து ஜடபரதர். ஓகேவா? அவர் வந்து என்ன பண்றாரு, அஹ் தாவி தாவி போறார். அதனால உள்ள உட்காந்துட்டு இருக்க அரசருக்கு வந்து பாத்தீங்கன்னா டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. என்னடா ஒழுங்கா எல்லாம் தூக்கிட்டு போக முடியாதான் அப்படின்னு இவர் ஆத்ம ஞானத்தை பேசுறாரு. அதாவது போற வழியில வந்து எறும்பு பூச்சி எல்லாம் இருக்கு, அதை பார்த்துட்டு அவர் தாண்டி தாண்டி போறதுனால குதிக்க வேண்டியதா இருக்கு. அதனால உள்ள உட்காந்து இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா அது டிஸ்டர்பன்ஸ் ஆகுது.
அப்ப இவர் பேசுற ஆத்ம ஞானத்தை பார்த்துட்டு அரசரே வந்து அவர் கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணி அப்புறம் அவர்கிட்ட இருந்து இவர் ஞானத்தை வாங்கிக்கிறார். ஓகேங்களா? ஓகே. ஸோ இது மாதிரி ஜடபரதரா இருந்து அப்புறம் இன்னொரு நிகழ்ச்சி நடக்கும். இவர் என்ன பண்ணுவாரு, ஒரு நாள் காட்டு பக்கம் போயிட்டு இருந்த அங்க இருக்கக்கூடிய ஆதிவாசிகள்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா ஆஹ் காளிக்கு வந்து இது கொடுப்பாங்க மாதாஜி. ஆஹ் அவர் வந்து என்ன ஆகுறாருன்னு பார்த்தீங்கன்னா, காளிக்கு வந்து பலி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துட்டு போவாங்க அந்த ஆதிவாசிகள். அப்போ வந்து அந்த உடல்ல வந்து எந்த ஊனமும் இல்லாம தான் இருந்தாதான் வந்து நரபலி கொடுக்க முடியும். ஸோ இவர் வந்து நல்லா திடகாத்தமா இருக்காங்கன்னு சொல்லிட்டு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, காளி தேவியே வந்து அங்க ஆகாவனம் பண்ணிட்டு, நீ என்னடா பண்ணிட்டு இருக்க, ஒரு சிறந்த பக்தன், கிருஷ்ணருடைய பக்தனா எனக்கு பலி கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு கொடுக்க வந்தவங்க எல்லாரையும் சம்மாரம் பண்ணிடுவாங்க. ஸோ பக்தனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து அமைதியாக தான் இருக்கிறாரு, எதுவுமே பேசுறது இல்ல. பட் இருந்தாலும் அவங்கள வந்து காப்பாத்துறாங்க. யாரு? கடவுள். ஓகேங்களா? இதுதான் வந்து நம்ம அவர் மேல பக்தி வைக்கணும். இங்க நம்மளோட டேக் ஹோம் மெசேஜ் பாயிண்ட் என்னன்னா, நம்ம அந்த காலே ஸ்மரம் இல்லையா, என்ன நினைக்கிறோமோ அதுவா ஆகும். அதனால நம்மளுடைய எண்ணம் வந்து கடவுள் மேல இருக்கணும். அதுதான் வந்து பிரகலாத மகாராஜ் வந்து சொல்லியிருக்கார். நம்ம இந்த பக்தியை வந்து எப்ப பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கௌமாரம் எவ்வரம் ஜரா, அதாவது சின்ன வயசுல இருந்தே வந்து பண்ண ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? சின்ன வயசுல பட் நம்ம என்ன பண்றோம், சின்ன வயசுல நல்லா விளையாடிட்டு இருப்போம், ஸ்கூலுக்கு போவோம், படிப்போம், அப்புறம் வந்து ஒரு நடுநிலைக்கு வந்த பிறகு வேலைக்கு போவோம், அப்புறம் வந்து ரிட்டையர்மெண்ட் வயசுல வந்து நம்ம பக்தி பண்ணலான்னு சொல்லி நினைப்போம். பட் அந்த ரிட்டையர்மெண்ட் வயசுல என்ன ஆகுது, நம்ம கை காலே வந்து நம்ம பேச்சை கேட்காது இல்லையா, கண்ணு வந்து மங்கும், காது வந்து கேட்காது, இந்த குறைகள்லாம் ஏற்படும் இல்லைங்களா? அந்த சமயத்துல நம்மளால பக்தியே பண்ணவே முடியாது. ஓகேங்களா? இது பிரகலாத மகாராஜா நமக்கு சொல்லிட்டு போனது. அதனால நம்ம இப்ப ஆரம்பிக்கணும். இத்தனை வருஷம் பண்ணமோ இல்லையோ, அட்லீஸ்ட் நவ் நம்ம ஆரம்பிக்கணும். சரிங்களா? ஸோ ஹரே கிருஷ்ணா. தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாம் அனுஸ்மர யுத்தியச்ச மையர்ப்பித மனோபுத்தி மாம் ஏவஷ்யஸ்ய யஷ யஷம் செய்ய. எனவே அர்ஜுனா, என்னை இந்த கிருஷ்ண உணர்வில் எப்போதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனதையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயம் இல்லை. ஓகேங்களா? ஸோ இங்க என்ன சொல்றாரு, அர்ஜுனனுக்கு வச்சு ஆ ஆ ஸோ அப்போ நமக்கு என்ன சொல்லியிருக்காருங்க, நமக்கு விதிக்கப்பட்ட வேலைகள், நம்ம குடும்ப வாழ்க்கையும் பார்த்துக்கணும், நம்ம ஆன்மீக வாழ்க்கைக்கு தேவையான ஜபத்தையும் நம்ம பண்ணணும். இது ரெண்டையும் பண்ணாதான். எப்படி பண்ணணும்? பற்றுதல் இல்லாம பண்ணணும், கிருஷ்ண உணர்வோட பண்ணணும். அப்போ வந்து என்ன ஆகுது, நம்மளுடைய மனசு புத்தி அவர் மேலே இருக்குது. ஓகேவா? அதனால நமக்கு என்ன தேவையோ அவர் அதை பார்த்துப்பார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஆ யாராவது இந்த ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. अभ्यासयोगयुक्तेन चेतसा नान्यकामिना परम पुरुषं दिव्यं याति पार्थान चिन्तयन्. ஓகே. ஸோ இங்க என்ன சொல்றாரு, அப்பியாச யோக யுக்தேனா. ஓகேவா? பரமபுருஷனை தியானிப்பது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் எல்லாம் சொன்னீங்க, அதெல்லாம் நிஜமாவே ரொம்ப எக்ஸலண்ட் விஷயம். நான் வந்து வேலை செய்யும்போது கடவுளை நினைக்கிறேன்னு சொல்லிட்டு இல்லையா, டிரைவிங் பண்ணும்போது நினைக்கிறேன், அதெல்லாம் வந்து குட். பட் த பெஸ்ட் திங் என்னன்னா, நம்ம என்ன பண்ணணும், அதுக்குன்னு ஒரு டைமை ஒதுக்கி வைக்கணும். ஒரு 7 மினிட்ஸ், 7 to 8 மினிட்ஸ் தான் மேக்ஸிமம் ஆகும் நம்ம வந்து ஒரு ரவுண்டு முடிக்கிறதுக்கு. சரிங்களா? அதை நம்ம அவர் மேலே தியானம் பண்ணுறதுக்கு முடியும். ஆ, அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி, பிழாத பயிற்சி செய்பவன் அவன் தான் வந்து நிச்சயமா என்னை வந்து அடைகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். ஓகேங்களா? ஏன் வந்து எப்பவுமே அவரை நினைக்கணும்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன பிரச்சனைன்னா, இந்த ஸ்டோரி நமக்கு தெரியும், ஏற்கனவே பார்த்துருக்கோம், அஜாமிலன் இல்லையா? ஸோ ஒரு பிராமணா இருந்து இந்த புலன்களை வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, அது தவறு இழக்கிறான்.
கடைசியா வந்து பாத்தீங்கன்னா 10வது பையனா பிறந்த நாராயணனால அவன் வந்து நாராயணா நாராயணான்னு சொன்ன பிறகு தான் செஞ்ச தவறு உணர்ந்து ரிஷிகேஷத்துக்கு போயிட்டு கடவுளுடைய அனுகிரகத்தால வந்து விஷ்ணு தூதுவர்கள் வருவாங்க, யம தூதுவர்கள்லாம் போயிடுவாங்க. ரிஷிகேஷத்துல உட்காந்துட்டு மறுபடியும் வந்து தன்னுடைய வேதங்கள் படிக்கிறது அதெல்லாம் பண்றாரு. அப்புறம் கடவுளுடைய திருநாட்டுக்கு போறாரு. ஓகேங்களா? இதுதான் நம்ம இந்த பிக்சர் பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அஜாமிலன் வயசாயிட்டு இருக்காரு, விஷ்ணு தூதர் வராரு, யம தூதர்கள் அங்கிருந்து போயிடுறாங்க, நீங்க இங்கிருந்து போங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து ரிஷிகேஷத்துல போயிட்டு உட்காந்து தவம் பண்றாரு. அவர் வந்து தன்னை தயார்படுத்த பிறகு கடவுளே வந்து ஒரு விமானத்தை அனுப்புறார் தன்னுடைய தூதுவர்களோட. ஓகேங்களா? ஸோ அப்புறமா வந்து அந்த அதே அஜாமிலன், நம்ம பார்த்த அஜாமிலன் வந்து எங்க போறாரு? கடவுளுடைய நித்திய நாட்டுக்கு போறார். ஓகேங்களா? ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸோ அவர் வந்து எப்படியாப்பட்டவர், அவருடைய தன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ராமகிருஷ்ணன் பிரபு இந்த ஸ்லோகம் படிங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பழமையானவர், எல்லாத்தையும் கட்டுப்படுத்தவர், அணுவை விட சிறியவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதிக கருத்துகளுக்கு அப்பாற்பட்டவர். ஓகேவா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்ள முடியாதவரும் இருப்பார், ரூபமுடைய நபர், சூரியனை போன்ற பிரகாசம் இருப்பவர், ஜட இயற்கைக்கு கடந்த உன்னதமானவர். இந்த எல்லா பண்புகளும் யார்கிட்ட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பரமகிருஷ்ண பகவான் கிட்ட வந்து இருக்கு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ராமகிருஷ்ண பிரபு படிக்கிறீங்களா இதை? படிக்கிறேன் மாதாஜி. படி. கவிம் பிராணம் அனுசாசித்ராம் அனோர் அணியாமிசிம் அனுஷ்யாமத்ரேய சர்வஸ்ய தாதாராம் அசிந்திய ரூபம் அத்யவர்ணம் தமச பரஸ்தாத். ஹரே கிருஷ்ணா. ஸோ இதெல்லாம் வந்து அவருடைய சிறப்பு அம்சங்கள். அதனால அவர்கிட்ட வந்து நம்ம சரணாகதி அடைந்து அவரை தியானம் பண்றதுல வந்து நமக்கு நன்மை கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ சரிப்பா, நமக்கு மாத்திரம் தான் இது பண்றாங்களா, வேற யாராவது பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்க. இங்க இந்த பிக்சர்ல பாருங்க, 2 பிக்சர் தெரியுது. ஃபர்ஸ்ட் பிக்சர்ல வந்து பாத்தீங்கன்னா 4 தலை கொண்ட பிரம்மா இருக்கார். ஓகேங்களா? இந்த பிரம்மன் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிட்டு இருக்காரு, ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா கூட யார்கிட்ட போறாரு? பார்க்கடல்ல இருக்கக்கூடிய நாராயணன் கிட்ட போறார் இல்லையா? அதாவது பூமி தேவி கூட இந்த பூமி பாரமா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனைக்கு வந்து பிரம்மாதேவர் கிட்ட போறாங்க. பிரம்மர் என்ன பண்றாரு, நான் தான் வந்து இந்த உலகத்தை எல்லாம் படைச்ச சிருஷ்டி இல்லையா, அவர் வந்து செகண்டரி கிரியேட்டர், முதன்மையான கிரியேட்டர். ஃபர்ஸ்ட் இந்த உலகத்தை எல்லாத்தையும் பிரபஞ்சத்தை வந்து கிரியேட் பண்ணது முதன்மையானவர் யாருன்னா கிருஷ்ணர். கிருஷ்ணர் கிட்ட இருந்து வந்தவர் தான் வந்து பிரம்மா. அவர் வந்து செகண்டரி கிரியேட்டர், இரண்டாவது பட்ச கிரியேட்டர், ஒரு கிரியேட்டர். எனக்கு தமிழ்ல இங்க வரமாட்டேங்குது. ஓகேவா? ஆ, சிருஷ்டிகர்த்தா, ரெண்டாவதா இருக்கக்கூடிய சிருஷ்டிகர்த்தா அவர். ஓகேங்களா? ஸோ அவர்கிட்ட வந்து போயிட்டு தஞ்சம் எடுக்கிறாங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்க, நேரடியா சொல்யூஷன் கொடுக்கறது இல்ல. அவர் என்ன பண்றாரு, பார்க்கடல்ல இருக்கக்கூடிய நாராயண கிட்ட வந்து விண்ணப்பம் பண்றாங்க. அவங்க எல்லாரும் போயிட்டு இந்த இடத்துல பாருங்க, எல்லா தேவர்கள் பிரம்மா எல்லாம் வந்து பிரார்த்தனை பண்றாங்க. பிரார்த்தனை பண்ண 2 விதமா ரெஸ்பாண்ட் பண்ணுவாரு கடவுள். ஒண்ணு நேரடியா வருவாரு, இல்லைன்னா ஒரு சவுண்ட் வைப்ரேஷன் மூலமா அவங்களுக்கு வந்து வார்த்தைகள் மூலமா அவங்களுக்கு வந்து பதில்களை கொடுப்பார். ஓகேங்களா? அது மாதிரி இது ஒரு விஷயம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் சரி, நம்ம மாத்திரமா பக்தி பண்ணணுமா, நம்ம பிரச்சனை இருந்தால் மாத்திரம்தான் கடவுள்கிட்ட போனோமான்னு ஒரு கேள்விக்கு இது பதில் கிடைச்சிச்சு. தேவதேவர்கள் நமக்கு விட சக்தி வாய்ந்தவர்கள் வந்து தேவதேவர்கள், அவங்களுக்கும் பிரச்சனை இருக்கு, அவங்களும் கஷ்டப்படுறாங்க. அவங்க யார்கிட்ட வந்து தீர்வு எடுத்துக்கிறாங்க? பரமபுருஷ பகவான் கிட்ட இருந்து தீர்வு எடுத்துக்கிறாங்க. இந்த பாயிண்ட் புரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. எஸ் நோன்னு சொல்லுங்க, எஸ் அட்லீஸ்ட் மாதாஜி. சாட்ல போடுங்க. மற்றவங்க சொல்லுங்க. ஓகே. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிக்சரில் 2வது பிக்சரில் பாருங்கள், ஒரு மரத்துக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா சிவன் பார்வதி இருக்காங்க, மேலே நாராயணன் இருக்காங்க இல்லையா? இந்த சிவன் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நம்மள மாதிரி வாட்ஸ்அப்பு இன்ஸ்டாகிராம்லாம் பார்க்கல. அவர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா ஸ்ரீமத் பாகவதம் வந்து பார்வதி தேவிக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேவா? பார்வதி தேவி என்ன பண்ணுறாங்க, ஓ ஓன்னு கேட்டுட்டே இருக்காங்க. நம்ம எப்படி கிளாஸில் வந்து தூங்கிடுறோமோ அந்த அம்மாவும் வந்து தூங்கிடுறாங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா ஓன்னு சத்தம் வந்து கேட்குது. யாருன்னு பார்த்த ஒரு கிளி. ஆ, அவர் வந்து அதை நோட்டீஸ் பண்ணுறதில்ல. அப்புறம் பார்வதி தேவி தூங்கி எழுந்துட்டு, இன்னுமா நீங்கள் கதை சொல்லிட்டு இருக்கீங்க, நான் தூங்கி இப்போ தான் எழுறேங்கன்னு. இல்லையே, உன்னோட டோன்லேயே வந்து ஒருத்தங்க ஊன்னு சொன்னாங்களே, எங்கேருந்து வந்துச்சு அந்த சத்தம்னு அப்படின்னு பார்க்குறாரு. அப்போ தான் தெரியுது அங்கே ஒரு கிளி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ சிவனுக்கு என்னென்னா
தகுதி இல்லாதவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாகவதம் கேட்டால் அது அபராதமாகும், அதனால தீமை வரும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறது, அதை துரத்திட்டு போறார், அதை கொன்னணும்னு சொல்லிட்டு. அது பறவை என்ன பண்ணுது, அந்த லோகத்திலேருந்து பிரம்மலோக சிவலோகத்திலேருந்து கீழே வருது. கீழே வந்தும்போது அதுக்கு இன்னொரு சப்தம் கேட்குது, யாரோ வந்து பாகவதம் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அது யாருன்னு அப்படின்னு போயிட்டு பார்த்தா சுகதேவ் பரிஷித் மகாராஜ், சாரி, வியாசதேவர் வந்து தன்னுடைய மனைவி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஆன்னு கேட்டுட்டே இருக்காங்க வாயை திறந்துட்டு. அப்போ என்ன ஆகுது, அந்த கிளி வந்து அது வந்து அந்த வாய்க்குள்ள போயிடுது. ஓகேவா? ஸோ இது யார் இந்த கிளி, யாராவது கெஸ் பண்ண முடியுமா? ராதாராணி கையில் இருக்க வேண்டிய கிளி. ஓகேங்களா? அது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் வந்து ராதாராணி வந்து நாங்கள் இந்த லீலையெல்லாம் முடிச்சிட்டோம், நாங்கள் கிளம்பி போகிறோம், நீ இங்கே இருன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் மாத்திரம் எப்படிம்மா இங்கே இருக்குது, உங்களுடைய புராணங்களை பற்றிலாம் கேட்காமன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆஹ், எனக்கு வந்து நீங்கள் இல்லைன்னா ரொம்ப போர் அடிக்கும், அதனால் வந்து நான் பாகவதம் கேட்குற இடத்துல தான் நான் இருக்க முடியும்னு சொல்லிட்டு அவங்க வந்து பாகவதம் எங்கெல்லாம் சொல்கிறாங்க அதை தேடி போவாங்க. ஸோ இது மாதிரி ஒருத்தர் ஒருத்தர்கிட்டயே கேட்டுட்டு இருப்பாங்க. வியாசதேவர் சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க மனைவியோட வாயத்தில் போயிடுறாங்க. அவங்க அப்போ வந்து சிவன் வருவாங்க. என்னப்பான்னு கேட்டால் இது மாதிரி கிளி வந்துச்சு இந்த பக்கம்னா ஏன் சொல்லுன்னு அப்படின்னு கேட்குறாரு. இல்லை நான் பாகவதம் சொல்லிட்டு இருந்தேன், அது கேட்டுச்சு, தகுதியற்றவள் கேட்கக்கூடாது இல்லையான்னு அப்படின்னு. இப்போ அது கேட்டுச்சு இல்லையா, கேட்ட பிறகு அதுக்கு எல்லா தகுதி வரும் தானே, அது ஏன் நீ கொல்லணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் அது கரெக்ட் தானேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அவர் கிளம்பி போயிடுவார். ஓகேங்களா? ஆ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுகதேவ் கோசாமியா வரார். ஓகேங்களா? வியாசதேவருடைய மகன் வந்து சுகதேவ் கோஸ்வாமி. ஓகேங்களா? ஸோ அவங்களும் தேவர்களும் என்ன வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, கடவுளுடைய ஆ, நாம ரூப குண லீலைகள் தான் வந்து பற்றி பேசிட்டு இருக்காங்க. ஓகே, நம்மளும் அதை பண்ணுறதுனால எந்த தப்பும் இல்லை. அவருடைய நாமங்களை ஸ்மரணம் பண்ணணும், அவங்களுடைய லீலைகளை வந்து நம்ம மெடிடேட் பண்ணணும், ரிமெம்பர் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. ஓகேங்களா? ஸோ ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். ராமகிருஷ்ணன் பிரபு இதை படிங்க. ममम् उपेत्य पुनर्जन्म तु कलयम् असास्पदम् नाप्नुवन्ति महात्मानः संसिद्धं ब्रह्मं कदा. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வந்து துக்காலயம், அதாவது துணி இருந்துச்சுன்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம், வஸ்திராலயம்னு சொல்லுவோம் இல்லையா? புக்கு நிறைய இருந்துச்சுன்னா அதை வந்து என்ன சொல்லுவோம், புஸ்தக ஆலயம் சொல்லுவோம். இந்த இடத்துல வந்து என்ன இருக்குது, துக்கம் தான் இருக்கு, அதனால இதை வந்து துக்காலயம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ என்ன புரிஞ்சிட்டு என்ன மேல பக்தி பண்ற யோகிகள் என்ன பண்றாங்க, இந்த இடத்துக்கு திரும்பி வரமாட்டாங்க. இதுதான் லாபம். நம்ம ஏன் பக்தி பண்ணணும்னா இந்த ஒரு நற்கதி அடையிறதுக்கு தான். அங்க போனா எப்பவுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா காமதேனு பசி இருக்கு, ஆம், டிசையர் ட்ரீ டிசையர் ட்ரீ கற்ப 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 விருட்ச மரம் இருக்கு. ஓகேங்களா? நம்ம கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய மரம் இருக்கு. நம்ம பிஸா வேணாலும் கேட்கலாம், இட்லி வேணும்னாலும் கேட்கலாம், எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடிய மரம் இருக்கு. அங்க போனால் நம்ம வேலையே செய்ய வேண்டியதில்லை, ஹாயா கடவுள் மேலே நாமஸ்மரணம் பண்ணிட்டு சந்தோஷமா ஆடல் பாடலோட இருக்கலாம். பாலமுருகன் பிரபு இந்த ஸ்லோகம் படிங்க. ஒரு நிமிஷம் பாருங்க. ம். ஆ பிரம்மக புவனாலயः புனராவர்த்தினோ அர்ஜுனா மாம் உபேத்ய தூ கௌந்தயே புனர்ஜன்ம நா வித்யேதே. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ஸோ நம்ம செய்யக்கூடிய கர்மானால பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதன் விளைவுகளால் வந்து பார்த்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ணா, இங்க வந்து இருக்கக்கூடிய இப்போ ஈரேழு லோகத்துக்கு நம்ம போய் வர முடியும். அதாவது தாழ்ந்த லோகத்துக்கும் போகலாம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்த லோகத்துக்கும் போக முடியும். ஓகேங்களா? ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் வரை அனைத்து பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே எது, இந்த லோகங்கள். ஆனால் குந்தியின் மகனே, என்னுடைய இடத்தை அடைபவன் என்றும் மறுபிறப்பி எடுப்பதில்லை.
ஓகேங்களா? ஸோ இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ வந்து நம்ம கீழ் லோகத்துக்கு போகிறோம்னா பாவங்கள் செய்கிறோம்னு அர்த்தம், மேல் லோகத்துக்கு போகிறோம்னா புண்ணியங்கள் நம்ம கையில் இருக்குன்னு. இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கழித்தல் பிறகு மறுபடியும் பிறப்பு இருக்கும். ஓகேங்களா? இந்த பிறவராத நிலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எங்கே போனால் வராது, கடவுளுடைய நித்திய லோகம். இது இந்த மேலோகத்தை எல்லாம் தாண்டி ஒரு லோகம் இருக்கு. சத்து, அது வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுடைய லோகம், வைகுண்ட லோகம். வைகுந்தா, வைன்னா என்ன அர்த்தம்னா எங்க வந்து ஆங்ஸைட்டி, கஷ்டங்கள் துன்பங்கள் இல்லாத இடம் தான் வந்து வைகுந்த லோகம். அந்த இடத்துக்கு போக முடியும். ஓகேங்களா? ஓகே. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 17லேருந்து 19 ஸ்லோகத்துடைய பொருள் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஏற்கனவே பிரம்மாவுடைய வாழ்நாட்கள்லாம் பார்த்துருக்கோம் இல்லைங்களா? நம்ம நாட்களை கம்பேர் பண்ணும்போது அவருடைய வாழ்நாட்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு இல்லையா? பிரம்மாவுடைய பகல் நேரத்தில் வந்து எல்லா ஜீவரத்மாக்கள் வந்து தோன்றுகிறது. அதே பிரம்மாவுடைய இரவு வந்துன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ எல்லாமே அழிஞ்சு போடுது. ஸோ அந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு சமயத்தில் வந்து பிரளயம் நடக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு இரவு வரும்போது, அப்புறம் இன்னொரு சமயம் எப்போன்னா அவர் வந்து அவருடைய ஆயுட்காலம் முடியுது பாருங்கள், அப்போ வரக்கூடிய அழிவு வந்து மகா பிரளயமாக இருக்கும். ஓகேங்களா? ரெண்டு சமயத்தில் வந்து அழிவு ஏற்படுகிறது. ம். ம். ஆ. ம். பிரபு பாலமுருகன் பிரபு படிங்க ஸ்லோகம். யாராவது வேற யாராவது படிக்கிறீங்களா? படிங்க. மாதாஜி. ம். படிங்க. ஹரே கிருஷ்ணா. प्रस्तस्मातु பாபு. प्रस्तस्मातु भावो अनन्य अव्यक्त्य व्यक्त्यद सनातन शशु य शशुर्वश बोधसे नश्यतु विनश्यति. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா பிரபு. இருப்பினும் தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால் நித்தியமானதும் திவ்யமானதுமான மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது. அது பரமமானது என்றும் அழிவடையாதது. இவ்வுலகில் உள்ள அனைத்தும் அழிவடையும் போது அப்பகுதி அழிவதில்லை. ஸோ அப்போனா இதெல்லாம் அழியக்கூடியதுன்றதை இந்த ஸ்லோகத்தில் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? ஸோ இதுக்கு அப்பாற்பட்டு ஒரு இடம் இருக்குது, அது வந்து நித்தியமாக இருக்கக்கூடிய இடம். அதுதான் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா. ஸோ அந்த லோகத்துக்கு நம்ம போனான்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு பிரச்சனை இருக்காது. நமக்கு வந்து வாழ்க்கையில் ரெண்டு விதமான பிரச்சனைகள் இருக்கு. ஒன்று நிரந்தரமான பிரச்சனைகள், இன்னொன்று வந்து தற்காலிகமான பிரச்சனை. நம்ம வந்து பார்த்திங்கன்னா தற்காலிகமான பிரச்சனை உணவு, உடை, இருக்க இடம், இதுக்கு தான் நம்ம ஓடி ஓடி போயிட்டு உழைச்சிட்டே இருக்கோம். நிரந்தரமான பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா பிறப்பு, இறப்பு, ஆம், பிறப்பு இறப்பு, அப்புறம் வியாதி, அப்புறம் வந்து முதுமை வயசு, மாதாஜி. வயசாகிறது. ஓகேங்களா? இந்த 4 விஷயங்கள் இருக்குது. அதுக்கு வந்து நம்ம தீர்வே காண்றதில்லை. தேங்க்ஸ் பிரபு. அதை வந்து தீர்வு காண்றதே இல்லை. ஓகேங்களா? பட் நம்மளுடைய மென்டாலிட்டி செட்டப்பை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும். ஸோ பெர்மனெண்ட் ப்ராப்ளம்ஸ்னு ஒன்று இருக்குது, அதை சால்வ் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணணும்? அதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் பக்தி தொண்டு. ஓகேங்களா? ஸோ ம் ம். கேசவ பிரபு இந்த 2 ஸ்லோகம் படிங்க. எஸ் மாதாஜி. அக்னி கொஞ்சம். अग्निज्योतिरः शुक्लः षण्मसा उत्तरायणम् तत्र प्रयात गच्छन्ति ब्रह्मवितो जनाः सोमो सोमो रात्रिस्ततः कृष्ण षण्मसा दक्षिणायनम् तत्र सान्त्रा तत्र सान्त्रसमम् ज्योतिर्योगी प्राप्य निवर्तते. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த பிக்சர், இந்த ஸ்லைட்ல நம்ம ரெண்டு வித்தியாசமான பிக்சரை நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? ஸோ பரமனை அறிந்தவர்கள் அக்னி தேவனின் ஆதிக்கத்தில், அக்னி தேவன் அந்த ஃப்ளேம் மாதிரி இருக்கு இல்லையா, அது ஒளியில் பகலின் நல்ல நேரத்தில். ரெண்டாவது பிக்சர் பாருங்க, சூரிய வெளிச்சம் இருக்கா? அதுக்கு மூணாவது பிக்சர்ல வந்து பார்த்தீங்கன்னா வளர்பிறை உள்ள இரு வாரங்களில் சூரியன் வந்து எந்த திசை நோக்கி போறாரு? வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதம் இவ்வுலகை விட்டு சென்று அந்த பரமனை அடைகிறார். இன்னொரு முறை இது சொல்றேன். ஏதாவது அக்னி தேவனின் ஆதிக்கத்தில்
ஒளி பகல் நேரத்தில், வளர்பிறை காலத்தில், ஓகே, சூரியன் வந்து வடக்கு நோக்கி 6 மாசம் போறார். அந்த சமயத்துல யாராவது உயிர் விட்டாங்கன்னா அவங்க எங்க போறாங்க? பரமனை அடைகிறான். ஓகேங்களா? இதுக்கு ஆப்போசிட்டா இருக்கிற விஷயம் வந்து கீழே இருக்குது. அதாவது புகையிலும் இரவிலும். ஃபர்ஸ்ட் பிக்சர் பாக்குறீங்களா? அந்த புகை மண்டலம் மாதிரி இருக்கா. அதற்கு அடுத்தது வந்து இரவு, இருட்டா இருக்கா, சூரியன் அங்க இல்ல. புகையிலும் இரவிலும் தேய்பிறையில். நமக்கு தெரியும் வளர்பிறை 2 வாரம் இருக்கும், தேய்பிறை 2 வாரம் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி சமயத்துல சூரியன் வந்து தெற்கு நோக்கி போயிட்டு இருக்கார். அந்த 6 மாசத்துல யார் உயிரை விடுறாங்களோ அந்த அவங்க வந்து எங்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா சந்திரலோகத்தை அடைகிறார், மீண்டும் திரும்பி வருகிறார். ஓகேங்களா? ஸோ நம்ம பிறக்கும் இறக்கும் நேரத்தை வச்சு கூட நம்ம எங்க போறோன்றத நமக்கு தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இது மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பீஷ்ம பிதாமகா நம்ம பார்த்தோம், நல்ல நேரத்துக்கோசம் வெயிட் பண்ணார், உத்தராயண காலத்துக்கோசம் இல்லைங்களா? ஸோ இது ஒரு பக்கம் இருந்தா கூட இது வந்து எல்லாருக்கும் பொருந்துமான்னு கிருஷ்ண பக்தர்களுக்கு அப்ளை ஆகாது. கிருஷ்ணர் பக்தர் சதா காலமும் கிருஷ்ணரை நினைச்சிட்டே இருந்தாலும் சரி, அந்த சூரியன் வடக்கு நோக்கி போனாலும் சரி, தெற்கு நோக்கி போனாலும் சரி, எந்த சமயத்துலயும் அவருக்கு வந்து உயிர் பிரிஞ்சா அவர் கிருஷ்ணருடைய லோகத்துக்கு போறாங்க. இதுக்கு தான் நம்ம வந்து இந்த கடைசி தேர்வான மரணத்துக்கு வந்து நம்ம வாழ்க்கையில வந்து நம்மள பயிற்சி பண்ணிக்கணும். ஸோ நமக்கு தெரியும் மரணம் ஒன்று இருக்குது, ஆனா என்னைக்குன்றது நமக்கு தெரியாது. சிலபஸ் தெரியும் இல்லைங்களா? நம்ம 10வது படிச்சு நம்ம 10வது புக்ஸ் வாங்கி வச்சுட்டு படிப்போம் இல்லைங்களா? இது மாதிரி சிலபஸ் என்னன்னா நம்மளுடைய பகவத்கீதை, நாமஸ்மரணம், பக்தர்களுடைய சங்கம், இதுதான் வந்து சிலபஸ். இதை ஃபாலோ பண்ணா நம்ம எக்ஸாம்ல பாஸ் ஆயிடும். பயப்பட தேவையில்லை. ஏன்னா ஆத்மா வந்து நித்தியமானது, ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்புக்கு போகக்கூடியது இல்லைங்களா? ஸோ கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பானவர் இல்லையா? அவர் நம்ம கிட்ட மாத்திரம் இல்லை, எல்லா ஜீவராசிகளுக்கிட்ட வந்து அன்பா இருக்கிறவர் இல்லையா? அதனால தான் அவர் ஒரு காரணமற்ற கருணையால இறங்கி வந்து நமக்கு வந்து பக்தியை கொடுக்குறார். ஓகேவா? இதுதான் வந்து முகுந்தமாலா ஸ்தோத்திரத்துல சொல்லியிருக்கார். ஓகே. ஆம், அதாவது மரணம் ஏற்படும் சமயத்தில் உன் திருவடி தாமரை திருவடிகளை சிந்தனை செய்கின்றேன் என்று சொன்ன ஆழ்வார்க்கும் ஒரு சந்தேகம் வந்தது. ஓகேவா? ஆஹ் அதாவது அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன்னு சொல்லிட்டு சொல்வார். ஓகேவா? உம் இவர் என்ன சொல்லுவார்னா, என்னோட இறக்கும் சமயத்துல என்ன உடல்ல என்னெல்லாம் நடக்கும்னு பாத்தீங்கன்னா கபம், வாதம், பித்தம், இவை எல்லாம் வந்து இந்த நெஞ்ச நெருக்கும், குரல் வந்து ஒடுங்கும், ஓகே, மனசு வந்து தடுமாறும். அப்ப வந்து நான் உன்னை நினைச்சுப்போமா இல்லையா எனக்கு தெரியாது. ஏன்னா நம்ம உயிர் பிரியும் போது பல தேள் கொட்டின வலி நம்ம உடம்புல இருக்குமா. ஓகேங்களா? அப்ப கிருஷ்ணரை வந்து நினைக்காம போயிடுற நிலைமை வரும். அதனால வந்து எனக்கு வந்து உன்னை நினைக்கக்கூடிய சக்தியை கொடு அப்படின்னு சொல்லிட்டு குலசேகர ஆழ்வார் வந்து சொல்றார். ஓகேங்களா? குலசேகர ஆழ்வார் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊரை சேர்ந்தவர் தான். ஒரு அரசனா இருந்து அவர் வந்து பக்திமான ஆகி முகுந்த மாலா ஸ்தோத்திரத்தை வந்து எழுதியிருக்கார். அவர் தன்னுடைய பிரார்த்தனையில சொல்றார், கபம், வாதம், பித்தம் வந்து என்ன அடைக்கும்பா, அப்போ வந்து என்னால உன்னை சொல்ல முடியாது, அப்பொழுதுக்கு இப்பொழுதே சொல்லி வைத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். ஓகேங்களா? சோ உயர்ந்த பக்தர்களே வந்து அப்படி சொல்லியிருக்காங்கன்னா நம்ம நிலைமை எப்படி? நம்ம யோசிச்சு அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம வாழணும். ஓகேங்களா? ம். ஓகேங்களா? ஸோ நம்ம இதை தான் தெரிஞ்சுக்கிட்டோம். அர்ஜுனனுடைய 8 கேள்விகள் பார்த்தோம், அதுக்கு பதில்களும் பார்த்தோம். அப்புறம் வந்து என்ன, நம்மளுடைய மரணம் எக்ஸாம் பேப்பர் இல்லையா, அதுக்கு எப்படி நம்மளை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு, அதுக்கு வந்து ஸ்டோரி பார்த்தோம் இல்லைங்களா? பரத மகாராஜனுடைய நிலை என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் 3 பிறவிகள் எடுத்தாருன்னு சொல்லிட்டு, அப்புறம் குலசேகர ஆழ்வார் சொல்றாரு என்னெல்லாம் தன்மைகள்னு சொல்லிட்டு இருக்கு. அப்புறம் வந்து சூரியன் அதாவது தெற்கு நோக்கி போன என்ன உத்தராயண காலம், இன்னொரு காலம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம், தட்சிணாய காலம். இந்த 2 காலங்கள் இருக்கு இல்லையா? அதுக்கு அடுத்தது குலசேகர ஆழ்வார் சொன்ன மாதிரி நம்ம வந்து பக்தியை பயிற்சி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த நாக்குல வந்து கிருஷ்ணர் வந்து நடனம் ஆடுவார் நம்ம மகாமந்திரம் சொல்லும்போது. சரிங்களா? ஸோ ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா? புரிஞ்சிச்சுங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். Yes, Mataji. ஓகே பிரபு. வாஞ்சா கல்பத்தருப்பேஷ கிருபா சிந்து பயவத பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி Jai. जय நாமாச்சாரியார் பிரபு, जय நாமாச்சாரியார் நாமாச்சாரியார் Jai. ஹரிதாஸ் தாக்கூர் की, जय Jai. जगत गुरु श्रील प्रभुपाद की, Jai. जय भगवत गीता की, Jai.
ஹரிநாம் பிரபு கி ஜெய். ஹரே கிருஷ்ணா எவ்ரி ஒன். இங்க என் பண்ணிக்கிறேன். நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ எவ்ரி ஒன்.